தமிழ்நாட்டில் அடுத்த சில நாட்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை பணிகள் தொடர்பாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுடன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தில் அக்டோபர் 2வது வாரம் தொடங்கி டிசம்பர் வரையிலான காலத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்யும். இந்த பருவமழையை எதிர்கொள்வது குறித்தும் மழை வெள்ள பாதிப்புகளில் இருந்து மக்களை பாதுகாப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் இன்று ஆலோசனை நடத்தினார். மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் உள்ளிட்ட பலர் இந்த ஆலோசனையில் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய உதயநிதி, தாழ்வான பகுதிகளாக கருதப்படும் இடங்களில் வெள்ள மீட்பு உபகரணங்கள், மீட்புக்கு தேவையான கருவிகள் மற்றும் படகுகளை முன்கூட்டியே கொண்டு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தினார். பெருமழை காலத்தில் பொதுமக்களுக்கு தேவையான பால், பிரெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் தடையின்றி கிடைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.